இயற்கையோடு இயற்கையாய் வாழ்வது எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்தனா தான் நாங்கள் இப்போ வந்து கற்றுக்கிட்டு இருக்கோங்க. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு இடம் எங்களுக்கு. அது கடவுளுடைய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு நாங்கள் சொல்லலாம். ஒரு ஏஜுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம வாழ்கிறது நம்ம மனசுக்கும் நம்ம உடம்புக்கும் நல்ல ஹெல்த்தியாக இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் கிராமத்தில் வாழ்ந்தவங்களாம் இயற்கை உணவை உண்டு இயற்கை காற்றை சுவாசித்து இயற்கையோடு இயற்கையாய் வாழ்ந்தனால தான் அவ்வளோ நல்ல ஹெல்த்தியாக அத்தனை வருஷங்கள் சுகர் பிபி எந்த நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்தாங்க. எங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு கடவுள் இப்போ கொடுத்துருக்காரு பாருங்கள். காலங்காலத்தில் வாக்கிங் போகும்போது சுற்றியும் பச்சை பசேன்னு தான் கண்ணுக்கு எப்போவுமே காற்றுடைய சவுண்டு, பறவைகளுடைய சவுண்டு, அந்த ஹாரன் அது இது எதுவுமே இருக்காதுங்க, வண்டி சவுண்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எல்லாருக்கும் அமையணும்னு நான் ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி.